வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு தையல் மிஷினில் முறையாக எப்படி பாபின் கேஸை ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பாபின் கேஸை சரியாக ஃபிக்ஸ் பண்ணலன்னா நீடில் உடையிறது, நூலை கொத்து கொத்தாக இழுத்துட்டு வர்றது, ஸ்ட்ரக் ஆகிறது, இது மாதிரி பிரச்சனைகள் வரும். அதனால் பாபின் கேஸை சரியாக போட கற்றுக்கிறது ரொம்ப முக்கியம். வாங்க இந்த வீடியோவில் பாபின் கேஸை எப்படி கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது பாபின் கேஸு. இதில் பேக் சைடில் ஒரு இழுத்து விடுற மாதிரி ஒரு லாக் சிஸ்டம் இருக்குது. இது பாபின் நெளிச்சல் இல்லாத நல்ல பாபினாக நம்ம யூஸ் பண்ணணும் எப்போதுமே. மோட்டா ஊசி பிரிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம், நூல் சுற்றுறதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். இது பிக் நீடில்னு சொல்லுவாங்க. நூல் டூப்ளிகேட் இல்லாத ஒரிஜினல் நூலாக பார்த்து நல்லதாக வாங்கிடுங்க. சிசர் உங்கள் கைக்கு தகுந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க, பெருசாவோ சிறுசாவோ. ஃபஸ்ட்டு பாபின் எப்படி சுற்றுறோன்னு பார்க்கலாம். இதுதான் நூல் ஸ்டாண்டு. இதில் ஒரு நூல் நம்ம ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அது மாதிரி சாய்ச்சி விட்டுட்டு அந்த நூலை அதில் இதே மாதிரி மாட்டுங்க. மாட்டிட்டு மறுபடியும் நிமித்து விட்டுருங்க இதே மாதிரி. இது இப்போ பாபின் எடுத்துக்கிட்டு அந்த நூல்லேருந்து ஒரு முனையை அதில் இது மாதிரி வச்சு பிடிச்சிக்கிட்டு ஒரு 4-5 சுற்று நல்லா இறுக்கமாக சுற்றிக்குங்க. சுற்றியாச்சு. இப்போ மோட்டா ஊசியை இந்த பாபின் நடுவில் அந்த ஓட்டையில் இதே மாதிரி வச்சுருங்க. இப்போது இந்த பாபினை மிஷின் வீலில் இதே மாதிரி ஒராயா விடணும். மோட்டா ஊசியை பிடிச்சிக்கிட்டு நூலை மெதுவாக நழுவ விடணும். ரொம்பவும் இறுக்கியும் பிடிக்கக்கூடாது, லூஸாகவும் விடக்கூடாது. பாபின் நூல் டைட்டாக சுற்றுற மாதிரி நம்ம சுற்றணும். ரொம்பவும் லூஸாக சுற்றினாலும் தையல் சரியாக வராது. அதே டைமில் ரொம்பவும் டைட்டாகவும் சுற்றக்கூடாது. அதாவது விரலை லைட்டாக நழுவ விடுங்க, இதே மாதிரி சுற்றிக்குங்க. பாபினில் நூல் 10 சென்டிமீட்டர் லென்த்து விட்டு வெட்டிக்கணும். எப்போதுமே இதை மெயின்டைன் பண்ணிக்கணும். இப்போ நம்ம பாபின் கேஸில் பாபின் போடுறது அப்படின்னு பார்க்கலாம். இதே மாதிரி அப்படியே டப்பிக்குள்ளே போடுற மாதிரி பாபின் கேஸுக்குள்ளே பாபினை உள்ளே போட்டணும். பாபின் கேஸில் சுத்த விடாமல் கட்டாரால் வச்சு பிடிச்சிக்கணும். நூலை இந்த பாபின் கேஸில் உள்ள கேப் வழியாக லேசாக இழுக்கணும். அந்த எண்டில் ஒரு லீப் மாதிரி ஒரு சின்ன தகடு இருக்குது. அதுக்குள்ளார இடையில் போகிற மாதிரி அந்த நூலை இப்படி மாதிரி இழுக்கணும். அவ்வளோதான், பாபின் கேஸில் நூல் போட்டாச்சு. இந்த நூலோட டென்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நூலை பிடிச்சி தொங்க விட்டால் தொங்கணும், கீழே இறங்கிட்டு போகக்கூடாது. அதே டைமில் லேசாக சுண்டுனா மெதுவாக இறங்கணும். இதுதான் டென்ஷனோட அளவு. ரொம்ப டைட்டாகவும் அந்த இலையை டைட்டாக வைக்கக்கூடாது. 10 சென்டிமீட்டர் வச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நூலை வெட்டிட்டு மேலே. இப்போது பாபின் கேஸ் எப்படி போகிறோன்னு பார்த்துடலாம். பாபின் கேஸில் பேக் சைடில் ஒரு லிவர் மாதிரி லாக் இருக்குன்னு சொன்னீங்களா, அதுதான் இது. எடுக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணால் போதும். பாபின் போடுறப்போ அப்படியே வச்சு பாபினில் கரெக்டாக இந்த பொசிஷனில் வச்சு அப்படி ப்ரெஸ் பண்ணி தள்ளி விட்டிங்கனாலே டக்குன்னு ஒரு சவுண்டு வரும். அப்போ லாக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். எடுக்கிறப்போ இதே மாதிரி லிவரை லேசாக இழுத்துட்டு அப்படியே இழுத்திங்கன்னா வந்துடும். அந்த டக்கு சவுண்டு தான் லாக் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும். அதே இதை நம்ம டவுனில் போட்டு காட்டுறேன். நம்ம பாபின் கேஸை மாற்ற அந்த பார்ட்ஸ் பேர் செட்டில். இந்த மாற்றப்போ டக்கு சவுண்டு வரலனாக்கா சரியாக லாக் ஆகலன்னு அர்த்தம். அப்படி டக்கு சவுண்டு வராமல் இருக்கிறப்போ நம்ம தைக்கக்கூடாது. தைச்சிங்கன்னா கண்டிப்பாக நூல் சிக்கிடும். செட்டில் பாபின் கேஸை மாட்டின உடனே நீடில் நூலை இதே மாதிரி கையில் பிடிச்சிக்கிட்டு நீடில் ஒரு குத்து இறக்கி மேலே இழுத்திங்கன்னா இதே மாதிரி பாபின் நூலை எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ 2 நூலையும் சேர்த்து பின்னாடி வச்சுட்டு தைக்க ஆரம்பிச்சிட வேண்டியது தான். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நீடில் உள்ளர ஃபஸ்ட் டைம் உள்ளே விடுறப்போ த்ரெட்டை மீடியமாக டைட்டாக பிடிக்கணும், ரொம்ப லூஸாக விடக்கூடாது. இப்போது 2 நூலையும் ஃபஸ்ட்டு தைக்கிறப்போ லேசாக பிடிச்சிக்கிட்டு ஒரு குத்து ஸ்டார்ட் பண்ணணும் எப்போதுமே. அது ரொம்ப முக்கியம். அப்படியே தைச்சிங்கன்னா நூலெல்லாம் சுருட்டி இழுத்துக்கிட்டு போய் பாபின் கேஸ் உள்ள மாட்டி விட்டுரும். அதனால் ஃபஸ்ட்டு தையல் போடுறப்போ எப்போதுமே நூலை விரலை வச்சு பிடிச்சி விட்டு ஆரம்பிங்க. நம்ம நூல் போட்ட கரெக்டாக தைக்க ஆரம்பித்தாச்சு. இதே மாதிரி நூல் போட்டுக்குங்க. அதே மாதிரி தைச்சி முடிச்சு எடுக்கிறப்பவும் 10 சென்டிமீட்ரு நூலை எக்ஸ்ட்ரா வச்சு தான் வெட்டணும், வெட்டக்கூடாது. தையலில் நீங்கள் ஒரு பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இதே மாதிரியே நூல் போட்டு தைச்சிங்கன்னா நூல் சிக்கிறதோ, லூஸ் ஸ்டிச்சிங்கோ, லூப் அடிக்கிறதோ, கொத்தாக நூல் வர்றதோ எந்த பிரச்சனையும் வராது. தையல் கரெக்டாக வரும். ஏதாவது மிஸ்டேக்கு வந்ததுன்னா திருப்ப எல்லா நூலையுமே எடுத்துகிட்டு திரும்பவும் போட்டு தைச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துக்கு நன்றி.